ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு நம்ம சேனல் எம்டி பேப்பர் மல்டி எக்ஸ். நான் உங்கள் பிரின்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த டின்னர் ரெசிப்பியை நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 கிலோ கம்மியாகும். இந்த ரெசிபி மட்டும் இல்லை, இந்த மாதிரி ரெசிபிஸ் சொல்கிறேன். இந்த ரெசிபி என்னென்னு தானே பார்க்குறீங்க. மீல் மேக்கரில் ஒரு அருமையான ரெசிபி. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி எடுத்து நல்லா கொதித்ததும் நான் ஒரு 100 கிராம் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கர் நல்லா வேகட்டும். மூடி வச்சு நல்லா மீல் மேக்கரை வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீல் மேக்கரை வேக வச்சு எடுக்கும்போதே நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதை சோயா சங்க்ஸுன்னு கூட சொல்லுவாங்க. இது நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த சோயா சங்க்ஸில் தண்ணி எல்லாம் நல்லா பிழிஞ்சதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி இதில் பாதியில் ஒரு 1/4 அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். எனக்கு முழுசாக சாப்பிட்றது பிடிக்காது, அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 10 பீஸ் முழுசாகவே போட்டுக்கிறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம 10 பீஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல, முழுசாக அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் விட்டுருக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க செக்கில் ஆட்டின தேங்காய் இல்லை நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி இல்லை நெய் கூட சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்க வேண்டாம். இதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி எதனால் இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கிறோன்னா, இந்த மீல் மேக்கரில் உள்ள ரா ஸ்மெல் இந்த எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கும் போது அந்த ரா ஸ்மெல் இருக்காது. அதனால தான் இதை கூட சேர்த்து வதக்கிக்கிறோம். இந்த வெங்காயத்து கூடவே இந்த மீல் மேக்கரும் நல்லா சேர்ந்து வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், லாஸ்ட்டாக கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மசாலா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா இது வெயிட் லாஸ் ரெசிபிங்கிறதுனால இது கூட நம்ம தோசையோ இல்லை சப்பாத்தியோ சாப்பிட போகிறதில்ல. இது மட்டும்தான் சாப்பிடுவோம். அப்போ கொஞ்சம் மசாலாஸ் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை எல்லாத்தையும் மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல கொரகொரப்பாக, அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கிறோம். அந்த மசாலாவை இதில் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபீஸ் டின்னருக்கு எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் 2-3 கிலோ கம்மியாகும். இனிமேல் நம்ம சேனல்லையும் வெயிட் லாஸ் ரெசிபீஸ்லாம் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்களில் யாராவது வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் போடலான்னு இருக்கிறேன். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அலசி இதில் விட்டுருக்கிறேன் தண்ணியை. இப்போ நல்லா வேகட்டும். இப்போது இந்த மீல் மேக்கர், வெங்காயம் எல்லாமே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு பாதி தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பாதி தக்காளியும் பாதி குடைமிளகாயும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முன்னாடியே நம்ம இந்த குடைமிளகாயும் தக்காளியும் சேர்த்துக்கிட்டோன்னா அது வேற ஒரு டேஸ்ட் வந்துடும். ஒரு புளிப்புத்தன்மை, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்துடும். அதனால தான் இந்த குடைமிளகாயும் தக்காளியும் லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கிறோம். தக்காளியும் குடைமிளகாயும் ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினாலே போதும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் தேவைப்பட்டுனா விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 2-3 ட்ராப் லெமன் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா அதை நீ ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெடியானதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொத்தமல்லி இலை ஃப்ரெஷ்ஷாக இல்லாதனால சேர்த்துக்கல, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். அருமையான வெயிட் லாஸ் டின்னர் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபீஸ் நைட் டைமில், அதுவும் ஒரு 6 இல்லை 7 உள்ள டின்னரை முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் 2-3 கிலோ கம்மி பண்ணலாம்.
இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட், ப்ரோட்டீன் கண்டென்ட்லாம் இருக்குது. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எக்கு கூட லாஸ்ட்டாக கொஞ்சம் ஸ்க்ராம்பிள் பண்ணி போட்டுக்கலாம். எக்கு சேர்த்து கூட சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எக்குலாம் எதுவுமே சேர்த்துக்கல. இதை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரியே சாப்பிட்டுக்கோங்க. இந்த குவான்டிட்டி ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. சப்போஸ் ஒருவேளை வெயிட் லாஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரெசிபியை தோசை இல்லை சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும்.